வாழ்க வளமுடன். இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொடர் விக்கல் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விக்கல் வந்துட்டே இருக்கும். ஒரு நாள் 2 நாள் 3 நாள் விக்கல் கூட வந்துட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன விதை சிகிச்சை வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த விக்கல் வரதே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ரொம்ப நேரம் தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, ஏதாச்சும் நினச்சிட்டே இருக்கிறது, நிறைய இந்த வயிறை காலியாக போட்டுக்கிறது, சாப்பிடாமையே இருப்பாங்க, திடீர்னு சாப்பிடுவாங்க, அப்புறம் ஒரு நேரம் ஃபுல்லாக சாப்பிடாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி வயிறை காலியாக வச்சுருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வரும். நிறைய தண்ணி குடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த விக்கல் வந்துச்சுன்னா எப்படி நிறுத்தலாம், இமீடியட்டாக நிறுத்தலாம். அது மாதிரி நான் இப்போ இந்த விதை சிகிச்சையை காட்டி கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இன்ச்சு 2 சுண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால் 1 2 இந்த 2 சுண்ணை இந்த பெருவிரல்கிட்ட இருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இடது பக்கம் இப்படி வச்சுக்கணும். வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இங்கே ஒரு மிளகு, அதே மாதிரி இந்த இடத்துல வெந்தயம். இந்த மிளகை அங்கே நரம்பெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சாஃப்டான ஏரியாவில் தான் வைக்கணும். இப்படி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சுக்கிட்டு அதே சமயம் இப்படி கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டினீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே அந்த விக்கல் போயிடும். இந்த 2 சுண்டு தான் இங்கே இருக்கணும். இது கரெக்டாக இந்த 2 சுண்டில் இங்கே வைக்கணும். இங்கே நரம்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த கடுகு இல்லைங்க, மிளகும் வெந்தயமும் வைக்கும்போது என்னாகும்னா அந்த விக்கல் இருக்கு இல்லையா, தொடர் விக்கல் அப்படியே நின்றும். நிறைய பேர் இந்த ஃபாரின் போகிறவங்க, அப்புறம் நிறைய பேருக்கு என்கிட்ட வந்திருக்காங்க, தொடர் விக்கல் வருது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்போ நான் இதான் வச்சுருக்கேன். வைக்கும்போது சரியாயிருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். பல நாடுகள்லேருந்து ஊர்களில் இருந்தெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க, விக்கல் வந்துகிட்டே இருக்கும், எனக்கு சாப்பிடும்போது விக்கல் வரும், அடிக்கடி விக்கல் வருது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 2 நாள் 3 நாள் விக்கலெல்லாம் வரும் சில பேர்த்துக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சா இம்மீடியட்டாக ஒரு 10-15 நிமிஷத்துலேயே சரியாயிரும். இதே 15 நிமிஷம் 20 நிமிஷம் தான் வச்சுருக்கணும். அதுக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. 1 ஹவர்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஒரு 30 மினிட்ஸ் வேணால் வைக்கலாம். 30 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துடலாம். மறுபடியும் ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து மறுபடியும் ஒரு 30 மினிட்ஸ் வச்சுக்கலாம். ஓவர் நைட்டெல்லாம் வைக்கக்கூடாது. 1 ஹவருக்குள்ளே தான் வைக்கணும். 1 ஹவர் 2 ஹவர்ஸ் அப்படியெல்லாம் இதுக்கு டைம் கிடையாது. வச்ச ஒரு 10-20 நிமிஷத்துலேயே சரியாயிரும். ஒரு 30 நிமிஷம் தான் வச்சுருக்கணும். ஏன்னா அந்த கையில் இருக்கிற நம்மளுக்கு அந்த ரிஸ்ட் ஏரியா ரொம்ப ஹார்ட்டுடைய ஏரியா. அதனால் நம்ம ரொம்ப நேரம் அங்கே எந்த சீடோ இல்லை எதுவுமே வச்சுருக்கக்கூடாது. ஒரு 1/2 ஹவருக்கு மேலே வைக்கக்கூடாது. நாங்கள் அக்குபஞ்சர் நீடில் போட்டாலே ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் எடுத்துருவோம். அது மாதிரி நீங்களும் விதைகளை கட்டும் பொழுது அதை 1/2 ஹவரில் எடுத்துடணும். அப்படி எடுத்துட்டாலே அது சரியாயிரும். அடிக்கடி வச்சுக்கலாம். வேணாம் வச்சா ஒரு 1/2 ஹவரில் எடுத்துடணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை செய்து பாருங்கள். அந்த விக்கல் வரவங்களுக்கெல்லாம் நின்றும். விக்கல் வரவங்க, தொடர் விக்கல் வரவங்க, எங்கேயாச்சும் வெளியூர் போகும்போது ஒரு மாதிரி அன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறவங்க, வாமிட் வரும் சில பேர்த்துக்கு, அடிக்கடி வாமிட் வரும், அவங்களுக்கு கூட இது மாதிரி வச்சுக்கலாம். வைக்க அது நின்றும். இது மாதிரி செய்து பார்த்து பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.